ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். ஸோ என்கிட்ட ரொம்ப நாளாக எல்லோரும் கேட்ட கொஷின்ஸ் வந்து வாஷிங் மிஷினோட இது பற்றி தான் ரிவ்யூஸ் தான் கேட்டிருந்தீங்க. நிறைய டவுட்ஸ் அண்ட் கொரிஸ் வந்து எனக்கு கமெண்ட்ஸில் வந்துட்டே இருந்தது. ரிப்பீட்டடாக பூஜை சம்மந்தப்பட்டதை தவிர்த்து எனக்கு வாஷிங் மிஷின் வந்து நிறைய கொஷின்ஸ் வந்துருச்சு, நிறைய டவுட் வந்துச்சு. சரி, ஓகே, உங்கள் எல்லாருக்கும் இன்றைக்கி டவுட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ண போகிறேன். நீங்கள் கேட்ட கொஷினுக்கான ஆன்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் சால்வ் பண்ண போகிறேன். ஸோ கண்டிப்பாக வீடியோ மிஸ் பண்ணாமல் என் வரைக்கும் பாருங்கள். வீடியோ கொஞ்சம் லாங்காக இருந்தாலும் டவுட்ஸ் அண்ட் கொரிஸ் கேட்டவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வழக்கத்துக்கு மாறாக நான் வந்து இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். பிகாஸ் நிறைய டவுட் அண்ட் நிறைய கொஷின்ஸ் இதை பற்றி கேட்டிருந்தீங்க, அதுக்காக தான். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் டக்குன்னு வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து வாஷிங் மிஷின் வந்து நான் ஓப்பன் பண்ணி எப்படி நான் வந்து ஒரு கிளாத் வந்து வாஷ் பண்ணி எடுக்கிறேன் அப்படின்ட்டு காட்டுறேன். ஸோ ஏன்னா நிறைய பேர் கேட்ட டவுட்ஸ் வந்தது தான். வாஷிங் மிஷின் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போ ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் இந்த மாடல் இப்போ வந்து மார்க்கெட்டில் வந்து ரேர். லாஸ்ட் ஒரு 2 month பேக் வந்து பார்த்திங்கன்னா நான் சத்யாவில் பார்த்தேன் சேம் மாடல். பட் எனக்கு வந்து கொஞ்சம் இது ஸ்பேஷியஸாகவே இருக்குது. பட் இப்போது வர்ற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேஸே இல்லைங்க, ரொம்ப சின்னதாக இருக்கும், ஒரு மாதிரி கம்ஃபர்டபுள் இல்லாத மாதிரி இருக்குது. அண்ட் ஹைட்டு கூட வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்பவே நல்லாயிருக்கு. நான் கீழே ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். நார்மலாக வந்து வாஷிங் மிஷின் ஃப்ரிட்ஜுக்கெலாம் வைக்கிற மாதிரியான ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்கேன் ஸ்டீலில். அண்ட் அவ்வளோதான். பட் அதர்வைஸ் இதுதான் வந்து அந்த சத்யா ஷோரூமில் நான் பார்த்தும்போது இதுதான் ஹைட்டாக இருந்துச்சு. ஸோ ஒரு லக்குன்னு நான் வந்து சொல்லுவேன். நான் வாங்கும் போது ஏதோ லக்கில் எனக்கு கிடச்சிருச்சு நான் நினைக்கிறேன். இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து இதில் துணி வந்து எப்படி வாஷ் பண்ணி எடுக்கணும் அப்படின்ட்டு நான் வந்து காட்ட போகிறேன். பிகாஸ் நிறைய பேர் கேட்டது, நிறைய ஸோ மெனி கொஷின்ஸ் இருக்குது. இது எல்லாமே நான் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்து அட்டாச் பண்ணுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்விட்ச் ஆன் பண்ணிக்கலாம். அண்ட் ஒன் பை ஒன்னாக அப்படியே நான் உங்களுக்கு சொல்லிகிட்டே வரேன். ஸோ மிஸ் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். டவுட் கேட்ட எல்லாருமே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ப்ளக்கின் தான். இது வந்து பார்த்திங்கன்னா வோல்டேஜ் ப்ரொடெக்ஷன் டிவைஸ். இது வந்து கோத்ரேஜ்லேருந்து வாஷிங் மிஷின் ஃபிக்ஸ் பண்ண வரும்போதே வந்து எங்களுக்கு கொடுத்தது தான் இது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சடன் பவர் கட் ஆகுது, ரொம்ப ஓவர் பவர் வருது அப்படின்னா நமக்கு வந்து நம்மளோட எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் வந்து ஸ்பாயில் ஆகாமல் இருக்கிறதுக்காக போட்டிருக்கிறது தான். ஸோ அதை வந்து நம்ம மிஸ் பண்ணாமல் வாங்கி போட்டுட்டோம் நாங்கள். அண்ட் அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து ஸ்விட்ச் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்விட்ச் ஆன் பண்ணதும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். பிகாஸ் எந்த வோல்டேஜில் பவர் எடுக்கணுன்ட்டு அங்கே வந்து டிஸ்பிளே வரும். ஸோ இப்போ வந்து நமக்கு டிஸ்பிளே வந்துட்டுருக்கு. டக்குன்னு பண்ணிகிட்டு இருக்காதீங்க, கொஞ்சம் வந்து பொறுமையாக வந்து பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம அப்படியே வந்தோன்னா நான் ஃபஸ்ட்டு இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இது வந்து ஒரு எல்இடி டிஸ்பிளே. இங்கே வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இப்போது இது வந்து ஆன் பட்டன். ஸோ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆன் பண்ணதான் நமக்கு இப்படி தான் வந்து சவுண்டு வரும். இது வந்து பார்த்திங்கன்னா பாஸ் பண்ணுற பட்டன், அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுற பட்டன். ஓகேவா? இப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டெய்லி ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதில் வந்து அதை வந்து 3 seconds வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா சைல்ட் லாக் ஆகிடும். அதாவது குழந்தைங்களாம் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஓப்பன் பண்ண முடியாது, அதுக்காக பண்ணுறது. இது வந்து ரொம்ப ஹெவி லோடு போடுறீங்க அப்படின்னா இந்த பட்டன் யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து டெலிகேட்ஸான துணி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பட்டன் யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து வெறும் ஒயிட் கலர் கிளாத் போடுறீங்கன்னா இந்த பட்டன் வந்து யூஸ் பண்ணுங்கள். இது வந்து நமக்கு வந்து பஞ்சு மாதிரி இருக்கிற துணி போடுறீங்க, ரொம்ப சாஃப்டான கிளாத் வந்து போடுறீங்கன்னா இந்த பட்டன் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து டப் க்ளீன் பண்ணுற மிஷின், இது வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஈகோ 3 secondsன்னு சொல்லியிருக்காங்க, அப்படியும் நீங்கள் வந்து பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ஸ் ஷீல்டு வந்து ப்ரொடெக்ஷன். ரொம்ப அழுக்காக இருக்குது, பூச்சிலாம் இருக்குன்னா அதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வாஷ் பண்ணி அந்த அழுக்கெல்லாம் தனியாக வெளியே போயிடும். ஓகேவா? இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா கேஜி, நீங்கள் எவ்வளோ துணி போடுறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரியான வெயிட் வந்து இங்கே வந்து மெஷர் பண்ணும். இது எப்படி மெஷர் பண்ணணும்னா நீங்கள் தண்ணியை செலக்ட் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. தண்ணி வந்து எவ்வளோ பக்கெட் வேணுன்றது நீங்கள் செலக்ட் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. இப்போ நான் வந்து டெய்லி வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். டெய்லி வச்சுருக்கேன். ஓகே, டெய்லி வச்சிட்டேன்னா 53 seconds ஆகும் இது துவைச்சி முடிக்கிறதுக்கு. இப்போது இதை நான் ஆன் பண்ணுறேன். ஸோ ஆன் பண்ணதும் எனக்கு தண்ணி வரும். ஓகேவா? தண்ணி வருதா?
ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே நமக்கு வந்து ரைட் சைடு அண்ட் லெஃப்ட் சைடு ஓகேவா, இந்த 2 ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்த 2 ஆப்ஷன் எதுக்குன்னு பார்த்திங்கன்னா இந்த கர்சர் வந்து மூவ் பண்ணுறதுக்கு. இப்போ நான் வந்து ரைட்டில் ப்ரெஸ் பண்ணேன்னா இந்த கர்சர் வந்து பார்த்திங்கன்னா ரைட்டில் மூவ் ஆகும், இது மூவ் ஆகும், இப்படி மூவ் ஆகும். லெஃப்டில் பண்ணனா இப்படி மூவ் ஆகும். ஹோப் உங்கள் எல்லாருக்கும் புரியுதுன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த மாதிரி. ஸோ இப்போ நான் வந்து லிட்டர்ஸில் வச்சிடுறேன். தண்ணி எனக்கு எவ்வளோ வேணும், எனக்கு வந்து நான் டெய்லி துவைக்கிற துணி தான். ஸோ வந்து ஒரு 50 நிமிஷம் நான் வேணும்னா கூட இந்த டைமிங் கூட நான் ஸ்கிப் பண்ணி 45 மினிட்ஸை கூட நான் சேஞ்ச் பண்ணிப்பேன். நம்மளோட விருப்பம் தான். நமக்கு தெரியும் துணியில் எவ்வளோ அழுக்கு இருக்குது, எவ்வளோ அழுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளே வந்து இந்த ஃபங்க்ஷன்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமைஸ்ன்னு இருக்கிறத ப்ரெஸ் பண்ணால் எனக்கு இப்போது 2 பக்கெட் தண்ணி வேணும், அதாவது 2 பக்கெட் தண்ணி எடுத்து வாஷ் பண்ணிக்கோ அப்படின்ட்டு நான் வந்து இந்த வாஷிங் மிஷின் கிட்ட சொல்கிறதா அர்த்தம். அண்ட் ஃபைனலாக அலசுற வரைக்குமே அது 2 பக்கெட் தண்ணி எடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா அலசிட்டுருக்கோம். அதாவது துவைக்கிறதுக்கு 2 பக்கெட் அலசும், அண்ட் 3 வாட்டி துவைக்கிறதுக்கு 2 பக்கெட் எடுத்துக்கும், 3 வாட்டி அலசும். ஸோ அந்த 3 வாட்டி அலசும் போதும் 2 பக்கெட்டாக வந்து எடுத்துக்கும். ஸோ பார்த்திங்கன்னா அந்த அளவு தான் ஃபஸ்ட்டு செட் பண்ணுறது தான். மிடில் உங்களுக்கு இல்லை எனக்கு வேண்டாம், எனக்கு இன்னும் கூட தண்ணி ஊற்றி நல்லா தாராளமாக அலசணும், நான் வந்து துவைக்கிறதுக்கு 2 பக்கெட் போதும், எனக்கு அலசும் போது வந்து பார்த்திங்கன்னா அலசுறதுக்கு வந்து ரின்ஸ் பண்ணும்போது எனக்கு வந்து 3 பக்கெட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இந்த பாஸ் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதை வந்து பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா கஸ்டமைஸில் ப்ரெஸ் பண்ணி பக்கெட் தண்ணியோட அளவை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா, புரியுதா அவங்க எல்லாருக்குமே? ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஓகேவா, அண்ட் அதுதான் இது. நான் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய லோட் துணி போடுறேன் அப்படின்னா எனக்கு 2 பக்கெட் தண்ணிலாம் பத்தாது, நமக்கு வந்து ரின்ஸ் பண்ணி எடுத்த மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்காது. ஸோ அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா 4 பக்கெட் தண்ணியும் வச்சுருவேன். அப்போ 4 பக்கெட் தண்ணி வைக்கும்போது நிறைய தண்ணி எடுத்து அலசும், ப்ளஸ் நமக்கு வந்து இந்த லோடும் வந்து ஹெவின்னு காமிச்சிடும். அப்போ நமக்கு வந்து உள்ளே வந்து ஹெவி லோடில் துணி போட்டிருக்கோன்னு அர்த்தம். அப்போ ஹெவி லோடில் துணி போட்டிருக்கோம் அப்படின்னா நமக்கு வந்து 2.0 அந்த அளவுக்கான பவுடரோ வாஷிங் பவுடரோ இல்லை லிக்விடோ நீங்கள் ஊற்றினா தான் அது கரெக்டான அளவில் தண்ணி எடுத்து துவைக்கும்னு அர்த்தம். ஸோ இது எல்லாமே நார்மலாக நம்மளே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற ஒரு கேல்குலேஷன் தான். சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து இது வரைக்கும் எல்லாருக்கும் அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் கேட்ட கொஷின் வந்து பார்த்திங்கன்னா ஹாட் வாட்டர் எப்படி இதில் கொண்டு வர்றது அப்படின்னு கேட்டிங்க. ஹாட் வாட்டருக்கு வந்து எனக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த டெம்பரேச்சர் தெரியுதா, இப்போ இது நார்மலில் தான் இருக்குது. இது வந்து எனக்கு ஹாட்டாக மாற்றணுன்னா நான் இந்த கசரை இங்கே கொண்டு வந்துடுறேன். அதை நான் இப்போ கஸ்டமைஸ் பண்ணுறது மூலமாக அதோட செட்டிங்ஸ் வந்து சேஞ்ச் பண்ண முடியும் என்னால். ஸோ நார்மலாக இருக்கிற தண்ணியை ப்ரெஸ் பண்ணி வார்மாக வேணும்னா வார்மாக ப்ரெஸ் பண்ணி அப்படியே வச்சுக்கலாம், ஹாட்டாக வேணும்னா ஹாட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். ஸோ இப்போ என்ன ஆகும்னா நார்மலாக நம்ம வந்து துணி துவைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது தண்ணி வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து வரும், கொஞ்சம் ஹீட் ஆகி வரும். ஸோ ஹீட் ஆகி தண்ணி வரத்துக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 53 மினிட்ஸ் அப்படின்றது கொஞ்சம் டிலே மாதிரி உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் சொல்கிறீங்க ரொம்ப நேரம் ஆச்சு ஹாட் வாட்டர் வரல அப்படின்னு சொல்கிறீங்க. பட் அந்த மாதிரிலாம் நான் ஃபேஸ் பண்ணது கிடையாது. எனக்கு மோஸ்ட்லி ஒரு 15 to 20 மினிட்ஸ் எனக்கு தண்ணி சூடாகி வரும். அதாவது நீங்கள் வந்து 1 செகண்ட், ஓகே, அதாவது நீங்கள் வந்து ஹாட்டில் வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு 1/2 hour கிட்ட எடுத்துக்கோங்க தண்ணி வந்து சூடாகிறதுக்கு. இப்போது நீங்கள் வந்து வார்மில் வைக்கிறீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அந்த அளவுக்கு வந்து ஆகாது. வார்மில் வைக்கிறீங்கன்னா 20 மினிட்ஸ் தான் ஆகுமே. கஸ்டமைஸ் பண்ணிக்கிறேன். ஸோ வார்மில் வைக்கிறீங்க அப்படின்னா எனக்கு வந்து ஒரு 20 மினிட்ஸ் தான் ஆகும். தண்ணி சூடாகி வந்து அதுக்கப்புறம் தான் அது வந்து வாஷ் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணும். அது வாஷ் பண்ணுற டைமு, அதை ரின்ஸ் பண்ணுற டைமு, ஸ்பின் பண்ணுற டைமு மட்டும்தான் இங்கே அது டிஸ்பிளேல காட்டுமே தவிர்த்து அது தண்ணி வந்து சூடாகிறது, தண்ணி நீங்கள் ஊற போடுறது அதெல்லாம் எதுவுமே வந்து இந்த இதில் வந்து வராது. இப்போ வந்து நான் இது வந்து துணி ஊற வைக்கிற ஆப்ஷன் இது இங்கே இருக்கு இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா 15 மினிட்ஸ் வேணுமா துணி வந்து நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். சோக் பண்ணுறது 30 மினிட்ஸ்க்கு சோக் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு டேரெக்டாக வாஷும் பண்ணலாம். ஊற வைக்க வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லலை. ஆனால் வாஷிங் மிஷினை ஆனில் வச்சே ஊற வைக்கணும் அப்படின்ட்டு அவசியம் கிடையாது. ஸ்விட்சை ஆஃப் பண்ணிவிடுங்க. அதாவது துணியெல்லாம் போட்டு அது ஒரு 2-3 வாட்டி நல்லா சுற்றினதுக்கப்புறமா ஸ்விட்சை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 15 to 20 மினிட்ஸ் கழித்து அகெயின் ஸ்விட்ச் ஆன் பண்ணி துணி துவைங்க. ஸோ தட் நமக்கு அந்த 15 மினிட்ஸ் 30 மினிட்ஸ் துணியை வந்து ஊற வைக்கிறதுக்கான பவர் வந்து நம்ம சேவ் பண்ண முடியும். ஸோ இதுதான் வந்து ஈஸியஸ்ட் வே நம்ம வந்து துணியை ஊற வச்சு துவைக்கணும் அப்படின்றதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ டைம்ன்றதை நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். 1 hour,
2 hour 3 hours அப்படின்ட்டு நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் 10 hours வரைக்கும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். லேட்டராக வந்து வாஷ் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து புரிஞ்சிருச்சா? டெய்லி ஹெவி டெலிகேட் ஒயிட் ஹூல் அண்ட் டப் க்ளீன் சொல்லிட்டேன். நிறைய பேர் இந்த ஜிம் ஷீல்டு கேட்டிருந்தீங்க, நான் அதுவும் சொல்லிட்டேன். டப் க்ளீனோட பவுடர் போட்டு டப்பை வந்து க்ளீன் பண்ணும்போது இந்த ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள், அதுவே டைம் எடுத்துக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து துணி வந்து போட்டுட்டேன். இதில் வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு 8 to 10 தான் இருக்கும். இப்போது இதில் வந்து ஜீன்ஸ் போட்டிருக்கேன் அப்படின்னாலுமே அது ஒரு 2 துணியாக நம்ம கன்சிடர் பண்ணால் கூட அது ஹெவியில் வராது. ஏன்னா நான் போட்டதே மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி துணி தான், ரொம்ப வந்து கம்மியான கிளாத் தான் வந்து போட்டிருக்கேன். சரி, ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது எப்படி ஜஸ்ட் டெய்லியும் வாஷ் பண்ணுற கிளாத்து தான். இதை நான் போட்டு நல்லா ஒரு 2 ஹவர்ஸ்க்கு 3 ஹவர்ஸ்க்கு வாஷ் பண்ணணுன்ட்டு இல்லை. எனக்கு இது ஒரு 40 மினிட்ஸ் துவைச்சா கூட போதும். 53 மினிட்ஸ் வந்து இதோட நார்மல் டைமிங்கு காட்டுது. நார்மல் டெய்லி வாஷில் வச்சுருக்கேன். ஆன் பண்ணியாச்சு. தண்ணி இன்னும் வரல, வெயிட் இன்னும் வரல, எதுவுமே நம்ம வந்து பண்ணல. ஏன்னா நம்ம வந்து இந்த பாஸ் பட்டனை நம்ம ப்ரெஸ் பண்ணல. ஓகே, இப்போ நான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஓகே, தண்ணி வருது. ஓகே, இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா லிட்டு வந்து ஓப்பன் அப்படின்ற இண்டிகேட்டர் காட்டுது. இதை வந்து லிட்டு ஓப்பனாக இருக்கிறதுனால நமக்கு காட்டுது. இப்போ நம்ம வந்து இதில் லிக்விட் வந்து ஊற்றிட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். துவைக்க போகுது, அவ்வளோதான். இது நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா துவைக்கிறது, வாஷு, ரின்ஸு, அலசுறது. ஸ்பின் அப்படின்னா நல்லா பிழிஞ்சு எடுக்கிறது. ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாமல் நல்லா க்ளீனாக வந்து பார்த்திங்கன்னா பிழிஞ்சு எடுக்கிறோம். இதெல்லாம் பண்ணுறதுக்கு 53 மினிட்ஸ் ஆகும். பட் இது டெய்லியும் போடுற துணி தான், ரொம்ப அழுக்கு இருக்காது, ஒன்றுமே இதில் இருக்காதுன்றதுனால நான் வந்து என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த துவைச்சிட்டு இருக்கும் போதே வந்து இதை வந்து கஸ்டமைஸ் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு இந்த டைமிங் வந்து கம்மியாயிடும். ஸோ அந்த மாதிரி நாம் வந்து யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து புரியும். ஓகே, இப்போ நிறைய பேர் என்கிட்ட கேட்டது நீங்கள் என்ன இது யூஸ் பண்ணுறீங்க, வாஷிங் பவுடர் யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டிங்க. நான் வந்து டே 1லேருந்து இது வரைக்கும் நான் எதுவுமே சேஞ்ச் பண்ணதில்லை. சர்ஃப் எக்ஸல் மேட்டிக் லிக்விட் தான். ஸோ நான் வந்து இந்த கம்பெனிலாம் இன்னும் எதுவும் பிராண்ட்லாம் பண்ணல. எனக்கு இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து வாஷ் பண்ணி கொடுக்குது, ஒரு அழுக்கு எதுவுமே இருக்காது. அண்ட் அதனால் வந்து எனக்கு இந்த லிக்விட் வந்து பிடிச்சிருக்கு. டாப் ரோடோட சர்ஃப் எக்ஸல் மேட்டிக் லிக்விட் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து ரொம்ப இந்த மாதிரி பெட்ஷீட்லாம் வந்து போடுறோம், ரொம்ப அழுக்காக இருக்குது அப்படின்னா மட்டும் நான் வந்து ஏரியல் வந்து போட்டு பவுடர் வந்து போட்டு தனியாக ஊற வச்சு அதுக்கப்புறமா மிஷினில் போட்டு துவைச்சி எடுப்பேன். ஸோ அவ்வளோதான். மற்றபடி நான் ரெகுலராக யூஸ் பண்ணுறதுன்றது பார்த்திங்கன்னா சர்ஃப் எக்ஸல் மேட்டிக் லிக்விட் தான். ஸோ இது மட்டும்தான் வாங்கிப்போம். இது வந்து உங்களுக்கு 1/2 லிட்டர் கிடைக்கும், 1 லிட்டர் கிடைக்கும். நமக்கு டாப் லோடு அண்ட் ஃப்ரண்ட் லோடுன்னு சொல்லிட்டு 2 ஆப்ஷனும் வந்து இது அவைலபிள் இருக்குது. அண்ட் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து லாஸ்ட்டு ரென்ஸ் இங்கே வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இது ஆஃப் ஆகிடும். இது வந்து ஆஃப் ஆகிடும். அதுக்கப்புறம் ரென்ஸும் முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்பின் வரும் பார்த்திங்களா. ஸ்பின் வரதுக்கு முன்னாடி வந்து நமக்கு லாஸ்ட்டு கொஞ்சம் தண்ணியோடு இருக்கும். லாஸ்ட்டாக வந்து அலசும் துணி. அந்த ஸ்டேஜில் மட்டும்தான் நான் வந்து கம்ஃபர்ட் போடுவேன். அப்படியும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா ஸ்டார்டிங்லேயே வந்து உங்களுக்கு இங்கே இருக்குது பார்த்திங்களா, உங்களுக்கு சாஃப்ட்னர் டிஸ்பென்சர்னு ஒன்று இருக்கா. ஸோ இதில் வந்து நீங்கள் இந்த கம்ஃபர்ட் வந்து ஊற்றிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டில் வந்து வராது. லாஸ்ட்டு துணி துவைச்சதுக்கப்புறம் அதுவே ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கும். லாஸ்ட்டு ரென்ஸில் வந்து அதுவே ஆட்டோமேட்டிக்காக எடுத்து அதுவே வந்து துவைச்சி நமக்கு சூப்பராக சாஃப்டாக துணி வந்தோட நல்லா வாசனையாகவும் இருக்கும். ஸோ அதனால் நான் நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட்னு பார்த்திங்கன்னா துணிக்கு ஸ்பெண்ட் பண்ணுறது இந்த கம்ஃபர்ட் மட்டும்தான். இது தவிர்த்து நாங்கள் வந்து ட்ராவல் போயிட்டு வந்திருக்கோன்னா நமக்கு கண்டிப்பாக நிறைய துணி வந்து வரும் இல்லையா. ஸோ அந்த டைமில் மட்டும் என்ன பண்ணுவேன்னா நான் வந்து டெட்டாயில் வந்து போட்டுருவேன். லாஸ்ட்லேயும் வந்து அலசறதுக்கு முன்னாடி டெட்டாயில் போட்டுருவேன். ஸோ டெட்டாயில் போட்டு அலசி துவைச்சி எடுத்துருவோம். ஸோ நம்ம அந்த மாதிரி நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம், செட்டிங்ஸும் சரி எல்லாமே. ஆனால் இது வந்து சூப்பரான ஒரு வாஷிங் மிஷின், எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வாஷிங் மிஷின் சொல்வேன். ஃபஸ்ட்டு சாய்ஸு பெஸ்ட்டு. இது வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது. இதோட ரேட்டிங்ஸ் கூட வந்து பார்த்திங்கன்னா 5 ஸ்டார் தான் இது. ஸோ
வாங்குறீங்க அப்படின்னா 5 ஸ்டாரில் ஒரு நல்லது ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. இப்போ ஒரு 17,000 ஒரு வாஷிங் மிஷின் பார்க்குறீங்க, ஒரு வாஷிங் மிஷின் வந்து 20,000 பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு 3,000 ஸ்பெண்ட் பண்ணால் நமக்கு எக்ஸ்ட்ரா கூட ஒரு 5 to 10 இயர்ஸ்க்கு ஒரு மிஷின் வரும் அப்படின்னா அது 3,000 ஸ்பெண்ட் பண்ணுறது தப்பே இல்லை. நம்ம எவ்வளவோ வேஸ்ட் பண்ணுறோம். ஸோ அதனால் நல்ல பொருள் வாங்கணும் அப்படின்றது எப்போவுமே வந்து நான் என்னோடய மைண்டில் இருக்கிற ஒரு விஷயம். கொஞ்சம் கூட அமௌண்ட்டு ஸ்பெண்ட் பண்ணி நல்ல பொருள் வாங்கணும் அப்படின்றது எப்போவுமே எனக்கு இருக்கிற ஒரு தாட்டு. ஸோ அதனால் அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு நல்ல மிஷினாக வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இதில் வந்து நமக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. நாமளே கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், நாமளே சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே இருக்குது, லைஃப் லாங் வருது. இதை நான் வாங்கும்போது நான் வந்து சொல்லியிருப்பேன் அரவுண்ட் 21 to 20 அண்ட் டிஸ்கவுண்ட்டில் 19 சம்திங் கிட்ட வரும். இப்போ இந்த மிஷினை நான் எங்கேயுமே பார்க்குறதில்ல. பார்க்குறேன் இதே மாதிரி டிசைனில் இருந்தாலும் கூட எனக்கு இந்த ட்ரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு பெருசாக இல்லை, ரொம்ப ஒரு குட்டியாக இருக்குது. ஏதோ சின்ன பசங்க விளையாடுற மிஷின் மாதிரி இருக்குது. ஸோ அதனால் அந்தளவுக்கு கம்ஃபர்ட் வந்து இல்லை. பட் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெஸ்ட்டு சாய்ஸ். ஸோ இந்த கோத்ரேஜில் இந்த பிராண்டு வருதுன்னா நீங்கள் மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இந்த கொஞ்சம் துணிக்கு இந்த லிக்விடே வந்து அதிகம்தான். நமக்கு இதில் பாதி ஊற்றினா கூட போதும். ஏன்னா இது சர்ஃப் எக்ஸல் அப்படின்றனால ரொம்ப பவராக இருக்கும். நான் வந்து இதில் கொஞ்சம் தான் ஊற்ற போகிறேன். இது வந்து லிக்விட் அப்படின்றனால நமக்கு ஈஸியாக மெல்ட் ஆகிடும், கரைஞ்சிரும் தண்ணியோட தண்ணியாக. ஸோ நம்ம வந்து பயப்பட வேணாம், துணி வெள்ளை வெள்ளையாக ஆகிடுமா அப்படின்னு சொல்லிட்டு பயப்பட வேண்டாம். நான் வந்து டேரெக்டாக போட்டுருவேன். நான் இந்த டிட்டர்ஜென்ட் இந்த செக்ஷன் வந்து யூஸ் பண்ணுறது இல்லை. நீங்கள் அதில் போட்டு போடணுன்னாலும் போட்டுக்கலாம். பட் நான் டேரெக்டாகவே வந்து போட்டு பழகிடுச்சு. அவ்வளோதான். இப்போது நமக்கு தெரியுது, உங்களுக்கு பார்த்தாலே துணி எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு. நமக்கு இன்னும் இவ்வளோ இடம் இருக்குது, இன்னும் ஒரு 10 துணி கூட போடலாம், அவ்வளோ இருக்குது. பட் வந்து இப்போ உங்களுக்கு நான் காட்டுறதுக்காக இன்றைக்கி வந்து நான் வாஷிங் யூஸ் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா இன்றைக்கி வாஷிங் சைக்கிள் வந்து இன்றைக்கி வராது. ஏன்னா மோஸ்ட்லி முடிஞ்சிருச்சு அதுக்காக. ஸோ முடிஞ்சிருச்சு. நம்ம வந்து டோர் வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம். இது வந்து சாஃப்ட்டு க்ளோசிங் டோரு, அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிடும். ஓகேவா? இப்போ உங்களுக்கு தெரியுதா, நான் வாஷிங் மிஷினோட இது மேலே வச்சுருக்கேன். அது வந்து இப்படி தான் வாஷ் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி தான் சைடில் வந்து உங்களுக்கு நிறைய தண்ணி எடுத்து வந்து துவைச்சிட்ருக்கோம். ஸோ இப்போ வந்து நமக்கு துணி வந்து துவைச்சி முடிச்சாச்சு. ஸோ ஸ்டார்ட் பண்ணும்போது முடிக்கும் போது நமக்கு அந்த மியூசிக் அப்படின்றது அது ஆட்டோமேட்டிக்காக வர்றது தான். நம்ம எங்கேயாவது லாங்கில் இருந்தால் கூட இந்த சவுண்ட் வச்சு நம்ம வந்துடலாம். துணி வந்து நல்லா துவைச்சி நல்லா வந்து பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போது நான் வந்து உங்களுக்கு இப்போது இந்த துணியை எடுத்து காட்டுறேன். ஒரு தண்ணி கூட இருக்காது, ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்காது. இப்போ நம்ம இதை வந்து அடிக்கிற வெயிலுக்கு ஒரு 1/2 hour இருந்தாலே அதிகம்தான். 1/2 hourலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே துவைச்சி வந்துடும். ஸோ அதனால் நல்லா அந்த மாதிரி துணி ரின்ஸ் பண்ணி வர்றத வாஷிங் மிஷின் பார்த்து வாங்கிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் நேரத்தில் வந்து நம்ம காய வச்சிடலாம். ஸோ அவ்வளோதான். நம்ம வந்து இன்றைக்கி துணி வந்து வாஷ் பண்ணி எடுத்துட்டோம். நீங்கள் கேட்ட எல்லா டவுட்ஸுமே வந்து கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணுறதுலேருந்து எப்படி வந்து நம்ம சில செட்டிங்ஸ் சேஞ்ச் பண்ணுறது வரைக்கும் நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். தேங்க்யூ ஸோ மச் இவ்வளோ நேரம் வீடியோஸ் வந்து பார்த்ததுக்கு. அண்ட் உங்களோட லவ்லி மெசேஜ் அண்ட் உங்கள் சப்போர்ட் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி சப்போர்ட்டை தொடர்ந்து எனக்கு கொடுத்துட்டே இருங்க. உங்களோட ஆதரவு கண்டிப்பாக தேவை. அண்ட் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் கண்டெய்னர் செட்டோட ரிவ்யூஸ் கேட்டிருக்கீங்க. ஆஃப்டர் 3 months எப்படி இருக்குது, இப்போ இவ்வளோ நாள் யூஸ் பண்ணிட்டுருக்கீங்களே எப்படி இருக்குன்னு வந்து கேட்டிருக்கீங்க. நெக்ஸ்ட்டு அந்த வீடியோவும் அப்லோட் பண்ணுறோம் சூன்.
ஸோ அது வரைக்கும் எனக்காக கொஞ்ச நாள் பொறுமையாக இருந்து வெயிட் பண்ணுங்கள். ஸோ அந்த வீடியோ கண்டெய்னரோட ரிவ்யூஸும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் சேனலில் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேல்ஸ் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச். அண்ட் வேறு ஏதாவது ஐடியாஸ் கண்டென்ட்டு கொடுக்கணும் அப்படின்னா கீழே காமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். I'll see you in another video guys. Bye.